ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மலர்ஸ் அன்லிமிட்டட். இன்றைக்கி ஒரு சூப்பரான ஹெல்த்தி ஸ்நாக்ஸ் தான் பார்க்க போகிறோம். இது டீயோட சர்வ் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போய் இது எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். நான் பச்சைப்பயிரை ஒரு கப்பு ஊற வச்சுருக்கேன். ஒரு 10 நிமிஷம் ஊறினா போதும். 10 நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம இது ப்ரெஷர் குக் பண்ணி நல்லா குக் பண்ணிடலாம். ஓரளவுக்கு மசீர் அளவுக்கே நீங்கள் குக் பண்ணிடலாம். ஏன்னா நம்ம இது வெல்லம் போட்டு பிசைய போகிறோம். இப்போ இதை வேக வச்சிடலாம். சும்மா முழுகின அளவுக்கு தண்ணி இருந்தால் போதும். இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுட்டு ஒரு 3-4 விசில் எடுத்துருங்க. இப்போ நல்லா வெந்துருச்சு. ஓப்பன் பண்ணிடலாம். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அது நல்லா குழஞ்சிருக்கணும். தண்ணி ஏதாவது இருந்தால் ஃபில்டர் போட்டு வடிகட்டிடுங்க. நமக்கு நல்லா ட்ரையாக இருக்கணும். ஏன்னா இதில் நம்ம வெல்லம் போட்டு பிசைய போகிறோம். ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு இதை ட்ரையாக வச்சுக்கோங்க. இப்போ பச்சைப்பயிறு நல்லா குக் ஆகிடுச்சு. இதில் வெல்லம் போட்டு பிசைஞ்சிடலாம். நான் 1 கப்பு பச்சைப்பயிருக்கு 1/2 கப்பு வெல்லம் போட்டு பிசைஞ்சிருக்கேன். ஸோ பிசைய உங்களுக்கு இப்படி தான் ஆகும். நல்லா இதை ரவுண்ட் ஷேப்பில் பிடிச்சி ஒரு பிளேட்டில் வச்சுக்கோங்க. இந்த அளவுக்கு வெல்லம் கரெக்டாக போடுங்க, இல்லைனா நீட்டாக ஆகிடும். ஸோ 1 கப்பு பச்சைப்பயிருக்கு 1/2 கப்பு வெல்லம் கரெக்டாக இருந்துச்சு. இப்போ இது ரெடி ஆகிடுச்சு. நம்ம மைதா கரைச்சிக்கலாம். நான் 1 கப்பு மைதா எடுத்திருக்கேன். அதில் 1/4 டீஸ்பூன் ஏலக்காய் பவுடர், 1/4 டீஸ்பூன் சீரகம், கொஞ்சோண்டு மஞ்சள், உப்பு போட்டு இது நல்லா தண்ணி ஊற்றி பிசைஞ்சுக்கோங்க. கொஞ்சம் நல்லா போரிங் கன்சிஸ்டன்சியில் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம அந்த பாசிப்பருப்பு உருண்டை இருக்குல்ல, அது இல்லை டிப் பண்ணி பொரிக்க போகிறோம். நம்ம சுழியும் செய்வோம் பார்த்தீங்களா, கடலைப்பருப்பு வச்சு செய்வோம். நான் அதில் கொஞ்சம் மாற்றி பாசிப்பருப்பில் செஞ்சுருக்கேன். ரொம்ப நல்லா இருந்தது. மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு ஒன்று ஒன்றா போட்டு நான் பொரிச்செடுக்க போகிறேன். நீங்கள் பெரிய வானல் வச்சிங்கன்னா ஒரு 5 கூட அட் அ டைமில் பொரிச்செடுக்கலாம். இது லைட்டாக ப்ரௌன் ஆன பிறகு நீங்கள் இது எண்ணெயிலேருந்து எடுத்துடலாம். உண்மையாக இது ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. நீங்கள் இது மாதிரி சுழியம் சாப்பிட்டதே இல்லைன்னா மறக்காமல் ட்ரை பண்ண பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். இப்போ எனக்கு தெரிஞ்ச பிளேட்டிங் பண்ணியிருக்கேன். பிடிச்சிருக்கான்னு பாருங்கள். கொஞ்சோண்டு கர்ட் வச்சுக்கிறேன். அது பக்கத்தில் சுழியம், கொஞ்சம் பாப்பப் பார்க்குறதுக்காக ரெட் கலரில் கெச்சப், அப்புறம் அங்கங்கே மின்ட் வச்சுருக்கேன். பக்கத்தில் சூடாக புதினா டீ. ரொம்ப பெஸ்ட்டான ஒரு ஸ்நாக்ஸுங்க. மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். நான் என்னோடய இன்ஸ்டாகிராம்லேயும் நிறைய ஃபுட் ரெசிபி ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிடுங்க. தேங்க்யூ.